Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs. அமெரிக்காவின் ஹூஸ்டனில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலில் நடந்த நரசிம்ம ஜெயந்தி விழாவில் அங்கு வாழும் இந்தியர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அமெரிக்காவின் ஹூஸ்டனில் உள்ள மீனாட்சி அம்மன் கோவிலில் நரசிம்ம ஜெயந்தி விழா நடைபெற்றது. இதில் அங்கு வசிக்கும் ஏராளமான இந்தியர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு பூஜைகள், தீபாராதனைகள் மற்றும் பக்தி நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. குடும்பங்களுடன் வந்திருந்த பக்தர்கள் நரசிம்ம பெருமானின் அருளை பெற்று ஆன்மீக மகிழ்ச்சியில் திளைத்தனர். இந்த நரசிம்ம ஜெயந்தி விழா ஹூஸ்டன் வாழ் இந்தியர்களின் பக்தி மற்றும் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக சிறப்பாக அமைந்தது. स्वाध्याय प्रवचने च स्वाध्याय प्रवचने च अग्नयस्य